நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம ஃபுட் ரீஃப்ளெக்ஸாலஜி மேப் இப்ப நமக்கு டிஸ்ப்ளே ஆகுது, நீங்க பார்க்கலாம். அதுல லங்ஸுக்கான பாயிண்ட் நம்ம கால்களுடைய 5 விரலுக்கு கீழே லொக்கேட் ஆயிருக்கு. சோ அந்த பர்டிகுலர் பகுதி தான் நுரையீரலுக்கான பகுதி. சோ யாருக்கெல்லாம் ஆஸ்மா அட்டாக் இருக்கு, இல்ல கோல்டு ப்ராப்ளம் இருக்கு, இல்ல நம்ம சொன்ன மாதிரி காஃப் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம், இந்த மாதிரி தொடர்ந்து இருக்கிற இந்த பிரச்சனைகள், இந்த லங்ஸ் நுரையீரல் சம்பந்தப்பட்ட, இந்த சளிக்கழிவுகள் சம்பந்தப்பட்ட, வீசிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்க எல்லாருக்கும் இப்ப நம்ம காட்டுற மாதிரி கால்கள்ல ஏதோ விதமான அடையாளங்கள் இருக்கும். சோ அது அதிகமாகும் போதுதான் உடலில் நோயினுடைய தன்மை அதிகமாகும். சோ சளி அப்படின்றது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். நம்ம உடம்புல ரத்தத்துல கழிவுகளுடைய அளவு ஜாஸ்தியா இருக்கு, பிளட்ல டாக்ஸின்ஸ் லெவல் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு சிம்டம் தான் நமக்கு ஒரு கோல்டு அட்டாக் ஆறுது.